வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். சிக்கன் கிரேவி செய்கிறதுக்காக எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் பட்டை கிராம்போ எதுவுமே போடலை. வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயத்தை எப்பவும் போல் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன், தக்காளி நல்லா மசியணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, ஏன்னா சிக்கன் போட்டு அதெல்லாம் சேர்ந்து வேகிறப்போ சரியாக போயிடும். பெரட்டினதுமே சிக்கன் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, நல்லா பெரட்டி விட்டாச்சு. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தக்காளி எல்லாம் அதில் இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதையும் நல்லா கலந்துடலாம். கலந்தாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை, அப்படியே மூடி வச்சிடலாம். சிக்கனில் இருக்க தண்ணி வெளியில் வந்து வேகும். அப்பப்போ எடுத்து கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அதே போல் 5 நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டதில் சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வேகுது. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொதிக்க வச்சு சிக்கன் வேகிற வரைக்கும் வேக வைக்கலாம். சிக்கன் வெந்துருச்சு. இது போல் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கிரேவியாகவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். தேங்காய் எதுவும் ஊற்றலை. இதே போல் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் நம்ம மல்லித்தலையும் கருவேப்பிலையும் கொஞ்சம் பச்சையாக போட்டுடலாம். போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இது போல் சிக்கன் செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.